899க்கு பைக் சர்வீஸ் அண்ட் ஆயில் சேஞ்ச் பண்றாங்களா? ஆமாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வித்தின் 3 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருந்து உங்க வண்டியை கேரேஜுக்கு எடுத்துன்னு வர முடியலனா இவங்களே வந்து அதை பிக்கப் பண்ணிப்பாங்க. அண்ட் இவங்க கிட்ட நீங்க ஏதாச்சும் பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணி வித்தின் 3 டேஸ்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அதை பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் மெயினான விஷயம், பைக்ல ஏதாச்சும் பார்ட்ஸ் டேமேஜ் ஆயிட்டு இருந்துச்சுன்னா அது உங்ககிட்ட காமிச்சிட்டு தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம பேசிக் டயக்னோஸ்டிக் ஸ்கேன், throttle பாடி சர்வேயிங், ஃபியூல் இன்ஜெக்ஷன் அண்ட் சென்சர் செக், சார்ஜிங் சிஸ்டம் அண்ட் பேட்டரி சர்வீஸ் எல்லாமே பண்றாங்க. அண்ட் பைக் ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்கு இவங்க கிட்ட. அண்ட் அந்த 899 ஆஃபர்ல என்னென்ன இருக்குன்னா ஜெனரல் பைக் சர்வீஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் ஸ்கிரீன்ல தெரியல எந்த ஆயில் நீங்க செலக்ட் பண்றீங்களோ அந்த ஆயிலை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம கூலண்ட் டாப் அப், பிரேக் ஆயில் டாப் அப், ஃபோம் வாஷ், ஷைன் லூப்ரிகேஷன், பைக் பாலிஷிங், இன்னும் நிறைய இருக்கு. ஆஃபரோட ஃபுல் டீடைல்ஸ் வேணா கமெண்ட் செக்ஷன்ல பைக்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 31 வரைக்கும் தான் இருக்கும். மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவு ஆஃபர் கொடுக்குற கடை பேர் தான் பிரஜிதா மோட்டார்ஸ். இதே எங்க லொகேட் ஆயிருக்குன்னா ஆர்ஜி ஜிம் பக்கத்துல தான் லொகேட் ஆயிருக்கு.